வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு விற்பனைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மஹேந்திரால 475 DI டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு விற்பனைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மஹேந்திரால 475 DI டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னா 1996 மாடல் டிராக்டர். ஃபைனலாக வந்து ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னா 80,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. விலை வந்து நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசல விலை வந்து அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து டிராக்டரோட கண்டிஷன் எல்லாமே பார்த்து செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தென்காசியில் தான் இந்த டிராக்டர் வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நண்பர்களே, நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.